இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டிவிஎஸ்ல வந்து ஜூபிட்டர் வண்டி. இந்த வண்டியில் எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட் என்னென்னா வண்டியில் இக்னிஷன் ஸ்பார்க் வரல. ஸோ இந்த வண்டி வந்து நம்ம காயில் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணோம். ஸோ எல்லா காயிலுமே நல்லா இருந்துச்சு. பிக்கப் காயிலாக இருக்கட்டும், டிசிஏ யூனிட்டாக இருக்கட்டும், இக்னிஷன் காயிலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஸோ எல்லாமே கரெக்டாக இருந்துட்டு வயரிங்கில் தான் பிரச்சனை இருக்குன்ட்டு நம்ம வண்டியை கொண்டு வர சொன்னோம். வண்டியை செக் பண்ணோம். வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து செல்ஃபும் எடுக்காமல் இருந்துச்சு. இந்த வண்டியில் இக்னிஷனும் வரல, செல்ஃபும் எடுக்கலை. ஸோ அந்த டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இக்னிஷனும் வரல, செல்ஃபும் எடுக்கலைன்னா இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து செல்ஃப் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டிசிஏ கண்ட்ரோல் மூலமாக வரக்கூடிய ஒரு சிஸ்டம். வந்து செல்ஃப் வந்து அதாவது டிசிஏ சரியில்லாட்டினாலோ டிசிஏ வீக் ஆகிட்டாலோ இதில் வந்து ஃபஸ்ட்டு செல்ஃப் எடுக்காது. செல்ஃப் கண்ட்ரோல் ரிலேக்கு வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் வராது. ஸோ அந்த டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இது டிசிஏ போயிடுச்சுன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ண வேணாம். ஏன்னா இதில் வந்து நம்ம டிசிஏ செக் பண்ணியாச்சு, ஆல்ரெடி நல்லா இருக்குது. ஸோ அந்த வகையில் வண்டியை நம்ம செக் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் செல்ஃப் எடுக்கலை, ப்ளஸ் இக்னிஷன் ஸ்பார்க் வராத காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வயரிங்கில் வந்து இந்த லாக் செட்டில் தான் ப்ராப்ளமே. ஸோ இந்த லாக் செட்டில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஆனால் இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஹார்னு இண்டிகேட்டரு எல்லாமே எடுக்குது. ஆனால் இந்த இக்னிஷன் ஸ்பார்க் மட்டும் வரல. இந்த இக்னிஷன் ஸ்பார்க் வராத காரணம் டிசிஐக்கு நமக்கு சப்ளை கிடைக்கல. ஸோ டிசிஐக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் சப்ளை கிடைக்காட்டினால் இந்த வண்டியில் இக்னிஷன் ஸ்பார்க்கும் வராது, ப்ளஸ் செல்ஃபும் எடுக்காது. இப்போ இந்த கப்ளரை பார்த்திங்கன்னா தெரியும். இக்னிஷன் லாக்கோட கப்ளரில் உள்ளக்க எவ்வளோ சல்ஃபேட் ஆகி போய் உள்ளக்குள்ள அந்த கிளிப்பே கட் ஆயிடுச்சு. அந்த சாக்கெட்டில் வர அந்த உள்ளே வர அந்த மேல் கிளிப் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கட் ஆகிடுச்சு. இந்த ஃபீமேலோட போய் ஜாயிண்ட் ஆகி நிற்கும். பார்த்திங்கன்னா தெரியும், ஃபுல் சல்ஃபேட் ஆகி நிற்கிது. ஸோ இந்த சல்ஃபேட்னால தான் பார்த்திங்கன்னா இது வந்து 2 கனெக்ஷன் கரெக்டாக இருக்குது. அதாவது இக்னிஷன், அதாவது ஹார்ன், இண்டிகேட்டரு, பிரேக் லைட் அதுக்கு போகிற கனெக்ஷன் கரெக்டாக இருக்குது. பட் டிசிஏக்கு போகிற கனெக்ஷன் வந்து இந்த சாக்கெட்டில் வந்து சல்ஃபேட் ஆகி உள்ளக்க ப்ரோக்கன் ஆயிடுச்சு. ஸோ இந்த இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சர்வீஸ் பண்ணுறப்ப இந்த இதுக்கு வந்து நம்ம ஒரு ரஸ்ட் கிளீனர் போட்டு பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு நம்ம பெட்ரோலியம் ஜெல் வச்சு பண்ணோம்னா இது இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் வராமல் நம்ம தடுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜூபிட்டரில் நான் சொன்ன மாதிரியான கம்ப்ளைண்ட் இருந்தால் நீங்கள் வந்து இக்னிஷன் லாக்கை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இக்னிஷன் லாக்கில் வந்து இந்த மாதிரி சாக்கெட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. ஸோ இப்போ இந்த ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், அந்த சாக்கெட்டில் அந்த மேல் பின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து உடஞ்சே போய் கிடக்கிறது தெரியும். அந்த உடஞ்சது தான் பார்த்திங்கன்னா டிசிஏக்கு போகிற சப்ளை. இந்த டிசிஏ சப்ளைனால தான் இவ்வளோ பிரச்சனையே. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருந்தால், அதாவது செல்ஃப் எடுக்காமல் இக்னிஷன் ஸ்பார்க் வந்திருந்தால் நம்ம டைரெக்டாக டிசிஐ மாற்றாமல் இந்த சாக்கெட்டை நம்ம செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் முடிவை நம்ம எடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக ஆகலாம். நம்ம பைக் எலக்ட்ரிஷியன் மதுரை சேனலை வந்து யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.